ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் மேட் டிப்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிப்பூவாச்சும் முல்லைப்பூவாச்சும் நம்ம எந்த பூ வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் 2 இல்லாட்டி 3 நாளே அது வாடி போயிடும். ஆனால் நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா 1 வாரம் ஆனாலும் பூ அப்படியே இருக்கும். நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி பூ இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், வாடவே வாடாது 1 வாரத்துக்கு. எப்படி என்ன டிப்ஸுங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறப்ப சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோக்குள்ள நிறுத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. நீங்கள் பூ அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெரிய டப்பாவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக பூ தான் ஸ்டோர் பண்ண போகிறேன், அதனால் சின்ன டப்பா எடுத்துக்கிறேன். நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் வந்து ஒரு 4ஆக மடிச்சுக்கோங்க. 4ஆக மடித்து அந்த பாக்ஸில் அடிப்பாகத்தில் நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சுருங்க. ஏன்னா அது ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பாக்ஸ்க்குள்ளே நமக்கு அந்த லைட்டாக தண்ணி கலெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த நியூஸ் பேப்பர் நல்லாவே உறிஞ்சிரும். அதுக்கான நியூஸ் பேப்பர் போய் வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பூலாம் கட்டி வச்சுருந்த பூ வந்து நீங்கள் வாங்கின அன்றைக்கி அந்த மொக்கா இருக்கும்போதே அப்படியே கட்டி வைக்கணும். விரிஞ்சதுக்கப்புறம் கட்டி வச்சிங்கன்னா அது அந்தளவுக்கு 1 வாரத்துக்கு இருக்குமான்னு தெரில, ஒரு 4-5 நாளில் வாடி போயிடும். அதனால் நீங்கள் வாங்கி மொக்கா இருக்கும்போது அப்போவே கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அது இன்னுமே அதிகமாக 1 வாரத்துக்கு அப்படியே இருக்கும். பூ வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு நியூஸ் பேப்பர் ஒரு 4ஆக மடித்து அந்த பூக்கு மேலே திரும்ப ஒரு பேப்பர் வச்சு, ஏன்னா நமக்கு மூடியிலையுமே அந்த தண்ணி கலெக்ட் ஆகும். அதனால் மூடியிலேருந்து தண்ணி வரைஞ்சால் கூட அது சீக்கிரமாகவே வாடி போயிடும் பூ வந்து. அதனால் மேலேயும் ஒரு பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணி ஏர் டைட்டாக இருக்கிற மாதிரி பாக்ஸாக போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. முகூர்த்த நாளுக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி பண்டிகை வரும்போதெல்லாம் நம்ம பூ வாங்க போனோம்னா ஒரு இடம் எப்படியும் 400-500 சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து பூ ரேட் கம்மியாக இருக்கிறப்போ 1 வாரத்துக்கு முன்னாடியே பூ வாங்கி இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு மணி கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்காண்டி இந்த டிப்ஸ் நான் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி ஒரு டைம் எடுத்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பூ எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு அந்த பாக்ஸில் தண்ணி எப்படியுமே அந்த மூடியில் கொஞ்சம் கலெக்ட் ஆகிருக்கும், அடியிலையும் தண்ணி இருக்கும். லைட்டாக நீங்கள் ஒரு காட்டன் துணியில் நல்லா பாக்ஸு ஃபுல்லாக ஈரம் இல்லாமல் துடைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் உள்ள வைக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா துடைச்சிருங்க. மூடியை அதே மாதிரி துடைச்சிட்டு வைங்க. திரும்ப அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். 1 வாரத்துக்கு டெய்லி நீங்கள் எடுத்து அதெல்லாம் பாக்ஸை ஈரம் இல்லாமல் துடைச்சி வைக்கணும் கண்டிப்பாக. அப்படின்னால நமக்கு 1 வாரத்துக்கு பூ அப்படியே இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.